ஹலோ எவ்ரிவான். இப்போது போக்கோ M3 ஆர்டர் பண்ணியிருக்கோம் ஃப்ளிப்கார்ட்டில். இப்போ தான் வந்தது. அப்படியே நம்ம பிரித்து வீடியோ எடுத்து காமிக்கிறோம், பார்க்குறேன். பாக்ஸோட ஃபஸ்ட் எக்ஸ்பிரஷன் தான் பார்த்துக்குங்க. 6000 mAh பேட்ரி ஃப்ரண்ட்டில் பிச் பண்ணியிருக்காங்க. மேட் இன் இந்தியான்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் 1 குவாலிட்டியும் போட்டிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா 6000 பேட்ரி போட்டிருக்காங்க. 48 மெகா பிக்சல் ஸ்னாப்ட்ராகன் 662 கொடுத்துருக்காங்க. ஃபுல் HD ப்ளஸ் டிஸ்பிளே, கொரில்லா கிளாஸு, 6G ரேமு, டோல் ஸ்பீக்கரு, டோல் வால்ட்டு வித் ஒய்ஃபை கனெக்ஷனும் இருக்குது. 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா, டைப் C கொடுத்துருக்காங்க. ஃப்ளாஷ் லைட்டும் கொடுத்துருக்காங்க. 128 GB ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபோன் பிரித்து பார்க்கலாம். இப்போ பிரிக்க போகிறோம். மேலே ஒரு பாக்ஸ் மாரி கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம இது வரைக்கும் இப்போ எப்பவுமே படித்தே பார்க்காத ஒரு புக்கு கொடுத்துருப்பாங்க. அது தூரம் போட்டுருங்க. அதை திறந்து பார்த்தா பேக் கவர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஒயிட் கலரில் பிளாஸ்டிக்கில் லப்பரில் கொடுத்துருப்பாங்க. அது மேலே இருந்து ஏதாவது தவறி விழுந்துட்டால் கூட ஒன்றும் ஆகாது. டெம்பர் கிளாஸுக்கும் ஒன்றும் ஆகாது. இதுதான் மொபைலு போக்கோ M3, 6G ரேமு, 128G ரோம். அது இப்போ திறந்து பார்த்தா ஒரு டைப் C கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங்கு கேப்பபிளான ஒரு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இப்போது ஃபோனை பார்க்கலாம். ஒரு கவர் லேயர் ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. அது வெளியே எடுத்து பார்த்தா மொபைல் டிஸ்பிளே கிளியராக கொடுத்துருக்காங்க. பேக்கில் பார்த்தா கேமரா ஆஃப் பண்ணுறா.